ஒரு கேள்வியோடு கூட இந்த நாளுடைய செய்தியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இங்க நம்ம கூடியிருக்கிற எல்லாருமே ஆண்டவருக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்தவங்க மட்டும்தான் நம்ம இங்க இருக்கிறோம். அப்படி தீர்மானம் எடுத்துக்கொண்ட நாம நிறைய நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறது உண்டு. அ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய வசனம் எனக்கு இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு இருக்கிறார். ஆனா என்னால ஏன் சரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியல? அப்படிங்கிற அ சில கேள்விகள் நம்முடைய உள்ளத்துல அநேக நேரங்கள்ல எழுவது உண்டு. இந்த கேள்வி நமக்கு மட்டும் தான் எழுகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அ எத்தனையோ பரிசுத்தவான்களுக்கு இந்த கேள்வி எழும்பினது. இந்த கேள்வி எழும்பினனால மட்டும் தான் அவங்க தொடர்ந்து ஒரு சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடிந்தது. ஏன் அப்படி சொன்னா, கேள்வி எங்கெல்லாம் வருகிறதோ, அங்கெல்லாம் விடைகளை தேடுகிற ஒரு மனது வருகிறது. ஸோ நெறைய நேரங்கள்ல நம்ம கேள்வி நம்ம கேட்டாலும் சில டைம்ல மறந்து போயிரும். ஆனா அந்த கேள்வி ஒரு நாளுமே ஆ மறக்காது. எப்படின்னா, மண்ணுக்குள்ளாய் விழுந்த விதையைப் போலப்பட்டது கேள்வி. அது உறங்காது. அது கண்டிப்பாக அது எழுந்திருக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. ஸோ இந்த நாளிலும் கூட நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை சரியான முறையில வாழ்கிறோமா? இல்லையென்றால் வாழ்வதற்கு நம்முடைய வாழ்க்கையில உற்று பார்க்க வேண்டிய சில விஷயங்களை மட்டும் நாம் பார்க்கலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். அ விசேஷமாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய சபைக்கு எழுதும் பொழுது, அவர் 4 விதமான காரியங்களை அவர் சுட்டிக்காட்டுகிறார். அவர்களுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகமாய் நீ கிறிஸ்துவோடு கூட வாழ்வதற்கு, இன்னும் நீ அதிகமாய் கிறிஸ்துவோடு கூட உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை, விசுவாச வாழ்க்கையை தொடர்ந்து முன்னேறுவதற்கு அப்படின்னு சொல்லி 4 விதமான காரியங்களை குறித்து அவர் அங்க எடுத்துரைப்பதை நாம் வாசிக்க முடியும். நாம் கொலோசியர் நிருபம் 3வது அதிகாரம், கொலோசியர் நிருபம் 3வது அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்தை நாம் இப்படியாக வாசிக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்தது உண்டானால், கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள் அப்படின்னு சொல்லி அங்க அவர் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னு சொல்லி வாசிக்கும் பொழுது, அங்கே ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான விசுவாச வாழ்க்கை குறித்து அங்க எழுதுகிறார். என்ன விசுவாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மனிதனும் கிறிஸ்துவோடு கூட அவன் மரணத்திலே பங்குள்ளவனாக மாற்றப்பட்டிருக்கிறான். அதோடு கூட அவர் உயிர்த்தெழுந்தபடியினாலே, அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையோடும் கூட அவன் ஒவ்வொரு விசுவாசியும் இணைக்கப்பட்டிருக்கிறான். இந்த 2 விஷயங்கள அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே நினைவுபடுத்துகிறார் அந்த கொலோசிய விசுவாசிகளுக்கு. என்ன காரியம்னு சொன்னா, நீங்க இங்க இருக்கிற விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் கிறிஸ்துவோட கூட மரித்தோம், அடக்கம் பண்ணப்பட்டோம். அவர் உயிர்த்தெழுந்தபடியினாலே நானும் நீங்களும் அவரோடு கூட உயிர்த்தெழுந்து, அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் காணப்படுகிறது. அப்படிங்கிறத அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு இருக்கிறதான விசுவாசிகளுக்கு அவர் கூறுவதோடு மட்டுமல்ல, அவர்களை உற்சாகம் படுத்துகிறார். அநேக நேரங்கள்ல நானும் நீங்களும் சில டைம்ல சோர்வுகள் உள்ளாகும் பொழுது, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. இன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையானது உங்களிடத்திலும், என்னிடத்திலும் அது செயல்படக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க இருக்கிற விசுவாசிகளுக்கு இந்த உண்மையை நினைவுபடுத்துகிறார். அவங்க முதல்ல சொல்றதில்ல. ஏற்கனவே அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டபடினால பழையபடியும் அவர் அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். நீங்க எல்லாம் கிறிஸ்துவோடு கூட நீங்க எழுந்திருக்கிறீங்க. நீங்க செத்தவங்க அல்ல. நீங்க மரணத்துக்கு பாத்திரவான் அல்ல. நீங்க உயிர்த்தெழுந்தவருடைய சாயலோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் அங்க சொல்வதை நம்ம வாசிக்கலாம். அப்படி உயிர்த்தெழுந்தபடியினால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்திலே
வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள். நேற்றைக்கு கடந்த கடந்த 2, 3 நாட்களாக மதுரையில ஒரு குடும்ப முகாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல பால் அகஸ்டின் அப்படிங்கிற ஒரு சகோதரன் ஒரு செய்தி கொடுக்கும் பொழுது இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினத நான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, மேலானவைகளை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சிறந்தவைகளை நம்ம நல்லவைகளை நம்ம நிறைய விஷயங்கள் நேரங்கள்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவரு சொன்னார். ஆனா, சிறந்தவைகளை செய்வதற்கு நாம் பழக வேண்டும் என்று சொல்லி அவருடைய செய்தியினுடைய ஒரு சாராம்சத்தை நான் நேற்றைக்கு கேட்க முடிந்தது. இங்க கூட வாசிக்கிற பொழுது, மேலானவைகளை தேடுகிற ஒரு குணம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி, அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க அ அங்க இருக்கிற விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கும் உங்களுக்கும் கூட அவர் நினைவுபடுத்துகிறதை நாம் இந்த கால வேளையில கேட்க முடியும். இங்க அ எப்படி நாம் அ மேலானவைகளை வெளிப்படுத்த முடியும்? சொல்லி நம்ம வாசிக்கிற பொழுது, ஆ இங்க எப்படி அத வெளிப்படுத்தணும்னு சொன்னா, நம்முடைய செயல்களின் மூலமாக, கிறிஸ்து என்னுடைய செயலின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் பவுல் அங்கு விசுவாசிகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சொல்லுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்போ நானும் நீங்களும் கிறிஸ்துவுக்கு உரியவைகளை எப்படி நம்ம வெளிப்படுத்துவது அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்முடைய செயல்களின் மூலமாக நாம் வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்கிறது. இப்ப தேவன் மேலானவைகள் அப்படின்னு சொல்லும்போது, தேவ ராஜ்யத்துக்குரியவைகள் அப்படிங்கிறத நம்ம வாசிக்க முடியும். அப்ப தேவ ராஜ்யத்துக்குரியவைகளை குறித்து வாசிக்கும் பொழுது, நாம் மத்தேயு 6வது அதிகாரம் அதனுடைய 19 முதல் 20 வசனங்களை வாசிக்கும் பொழுது இப்படி நம்ம வாசிக்கலாம். ஆம் மத்தேயு 6வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சிகளும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறது இல்லை. அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. அப்படி என்றால் இங்கே வாசிக்கிற இந்த வசனமானது சொல்கிறது, மேலானவைகள் ஒரு நாளும் கெட்டு போகாதது, மேலானவைகளை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாதது. அப்படிப்பட்டவைகளை தான் குறித்து இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு நினைவுபடுத்துவதை நம்ம இங்க வாசிக்க முடியும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அ இந்த ஒரு விஷயத்த கூட அவர் சொல்றாரு. 3வது அதிகாரம் 2வது வசனம். நம்முடைய இருதயமானது எதை எதை முதன்மையாக வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்றார். 2வது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கவனிங்க. மேலானவைகளை தேடுங்கள்னு சொல்றாரு. 2வது மேலானவைகளை நாடுங்கள். நாடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது விருப்பம். நம்முடைய மனது மனது முதல்ல விரும்பக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு உரிய காரியங்களை அந்த விரும்புகிற மனது, ஆண்டவரே எனக்கு தாங்க அப்படிங்கிறது நம்முடைய ஜெபமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியும் அப்போஸ்தலன் பவுல் இங்கே அவர் சொல்லுகிறார். சொல்லும்போது அவரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு சொல்றாரு, இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது நம்ம உள்ளத்துல சில விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் முதல்ல எடுத்து போட்டா தான், நம்ம விருப்பத்த கரெக்ட்டா உள்ள கொண்டு போக முடியும். ஒரு அ ஒரு முள்வேலி இல்லைன்னா நிறைய முட்புதர்கள் நிறைந்த ஒரு பாதை இருக்குமே ஆனால், நம்ம இந்த பக்கத்துல இருந்து இந்த முட்புதரை தாண்டி அழகான ஒரு இடம் இருக்குது. அத நம்ம பார்க்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது இந்த பாதையில் இருக்கிற முட்செடிகளை முதலாவது பிடுங்கி அழிக்க வேண்டும். அப்பந்தான் நமக்கு பாதைகள் உருவாக்கப்பட முடியும். இதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற விஷயம். ஒருவேளை இந்த பாதைகள் இடைஞ்சலா இருக்கிற முட்கள் ஒருவேளை அகற்றப்படவில்லை என்றால், நாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, சரியானவைகள் இருக்கிற அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது. அதுதான் பவுல் இங்கே அழகாக 3வது அதிகாரம் 5வது வசனத்துல அவர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க அழிச்சு போடுங்க. இதெல்லாம் உங்க இருதயத்துல இருக்குது. இதெல்லாம் நீங்க அழிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்னெல்லாம் சொல்றாருன்னு சொல்லி பார்க்கும்போது, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிர ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள்.
இப்ப இந்த விஷயத்தெல்லாம் அழிச்சு போடாத பட்சத்துல நானும் நீங்களும் சரியான விருப்பத்தை என்ன பண்ண முடியாது, நம்முடைய இருதயத்துக்குள் அடிக்கொண்டு வர முடியாது. இதெல்லாம் ஒருவேளை இங்க இருக்கிற அநேக காரியங்கள நம்ம ஒருவேளை செய்யாதவங்களா இருக்கலாம். ஆனா ஒரு சில விஷயங்கள் நம்முடைய உள்ளத்துல ஒருவேளை இன்னும் முட்புதர்களைப் போல அழிக்க வேண்டிய இடத்துல ஒருவேளை இருக்கலாம். ஒருவேளை இச்சையாக இருக்கலாம். இல்லையென்றால் பொருளாசையாக இருக்கலாம். இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் பக்கங்கள்ல எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ, ஆண்டவருடைய விருப்பம் வருவதற்கு இதெல்லாம் தடையான காரியங்கள். இதை அழித்து போடாத பட்சத்துல நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, நாம் தேவனுக்கு உரிய மேலானவைகளை தேடவும், நாடவும் நமக்கு முடியாததா இருக்கிறது. அப்படின்னா, முதலாவது தேட இல்லை என்றால் நாட நம்ம விருப்பப்படும் பொழுது, அழிக்க வேண்டிய விஷயங்களையும் முதலாவது நாம் நம்முடைய நினைவிலே கொள்ள வேண்டும். ஒருவேளை அழிக்கலன்னா என்ன நடக்கும்? இதெல்லாம் ஒரு நம்ம வாழ்க்கையில நானும் நீங்களும் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றோம். இன்னும் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இது இருக்கட்டு, இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நம்ம வைத்துக்கொண்டு இருப்போமானால், அது நமக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு பகையை உண்டு பண்ணுகிற விஷயமாக இருக்கும். ஒருவேளை எனக்கு அன்பானவர்களே, அதைத்தான் பவுல் சொல்றாரு 6வது 7வது வசனத்துல அவர் சொல்றாரு, இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல். ஒருவேளை இந்த நிருபமானது அவிசுவாசிகளுக்கு எழுதப்படல. விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டது. விசுவாச வாழ்க்கை நான் வாழுவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்துக்கொண்ட பிள்ளைகளுக்காக பரிசுத்த ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதின விஷயங்கள் இவைகள். அவர் சொல்றாரு, இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். நீங்களும் முற்காலத்தில் அவைகளுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. கவனிங்க. இந்த காரியங்கள் முன்னாடி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு காலத்துல இதுல நிரம்பி இருந்தோம். ஆனா இன்னைக்கு அந்த நிரப்பப்பட்டு இருந்த காரியத்துக்குள்ளாடி பிதாவானவர் நம்மை மன்னித்து குமாரன் மூலமாக நம்மோடு கூட ஒப்புரவாகி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியார் நம்ம உள்ளத்திலே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருக்கு எவ்வளவு இடங்கள் நம்ம அனுமதிக்கிறோமோ, அவ்வளவு தூரமாக அவர் செயல்படுவார். செயல்பட இந்த காரியங்கள் நம்மை விட்டு ஒவ்வொன்றாக அது வெளியே போகிறதை நம்ம பார்க்க முடியும். நம்முடைய அனுதின வாழ்க்கையில. ஒருவேளை இன்னும் பரிசுத்த ஆவியானவரை அனுமதிக்காத சில விஷயங்கள், ஆண்டவரே இந்த விஷயம் என் வாழ்க்கையில இருக்குது. இதை என்கிட்ட மாற்றி போட நான் முயற்சி பண்றேன். என்னால முடியல. பரிசுத்த ஆவியானவரை உதவி பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது, பரிசுத்த ஆவியானவர் அங்க இடைப்படுகிற பொழுது, முற்காலத்திலே இந்த காரியங்கள்ல இருந்த இந்த காரியங்கள் ஒருவேளை இப்பவும் நம்ம வாழ்க்கையில சில இடங்களை ஒட்டி இருக்குமே, ஆனா அவைகளை மாற்றி போட பரிசுத்த ஆவியானவர் உதவி பண்ணுவார். அதுதான் அவர் சொல்றாரு. அதனால நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லி, இப்படி இருக்கும் பொழுது எதுல நடக்கும் சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனுடைய கோபாக்கினைக்கு நானும் நீங்களும் கூட ஒருவேளை கோபாக்கினை அப்படின்னு சொன்னா நமக்கு ஆக்கினையா இருக்கிற நித்திய ஆக்கினை தண்டனை பத்தி சொல்லல. தேவன் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களுக்கு தடையாக அந்த காரியங்கள் அமையும். இந்த காரியங்கள் தேவன் விரும்பல அப்படிங்கிறதையும் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க சொல்றாரு. தேவன் நம்மள பார்க்கும் பொழுது, ஐயோ என் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது அவர் இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம செய்யும் பொழுது இது ஆண்டவருடைய சித்தம் இல்ல அப்படிங்கறது நம்ம பார்க்க முடியும். அப்ப ஆண்டவர் அவர் சித்தம் மட்டுமே நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறார். மத்தேயு 7வது அதிகாரம் அதனுடைய 21ல வாசிக்கும் பொழுது நம்ம இப்படி வாசிக்கிறோம். மத்தேயு 7வது அதிகாரம் 21வது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்படின்னா இந்த காரியங்களை நம்ம அழித்து போடாத பட்சத்துல ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. பரலோகத்துல இருக்கிற தேவனுடைய சித்தம் செய்வதற்கு இந்த காரியங்கள் தடை அப்படிங்கிறத நம்ம உணரும் பொழுது அவைகளை நாம் அழித்து போடுவதற்கு ஆண்டவரிடத்திலே பலத்தை நாட வேண்டும் என்று சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம். இந்த சில காரியங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் அஹ் நம்மளை என்ன பண்ணும்
அப்படியே ஒருவேளை மறைச்சு இருக்குது. இல்லைன்னா அதை வெளியில தெரியாம நமக்குள்ளாடியே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதனால நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அப்போஸ்தலன் பவுல் அங்க சொல்றாரு. 8வது வசனம் சொல்றாரு, இப்பொழுதோ கோபமும், மூர்க்கமும், பொறாமையும், உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும், வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகள் எல்லாம் எல்லாம் விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ இது எல்லாமே என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த செத்த நிலையில நம்முடைய வாழ்க்கையை இந்த காரியங்கள் வைத்திருக்கும். இப்போ ஆவிக்குரியவங்க நம்ம இல்லையா? ஆவிக்குரியவங்கள எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்த குணங்கள் எல்லாமே செத்த ஆவிக்குரிய நிலைமைக்குள்ளாடி நம்ம வச்சிருக்கோம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க தான். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நமக்கு இருக்குது. அவர் அவர் கூட இன்றைக்கு மரித்தாலும் அவரோட இருப்போம். எல்லாம் சரிதான். ஆனா, ஆவிக்குரிய நிலைமையில இப்படிப்பட்ட மனிதர்களாகிய நானும் நீங்களும் செத்த நிலையில வைத்திருக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாடி இந்த காரியங்கள் இருக்கும். ஏன்னா, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, கோபம், மூர்க்கம், பொறாமை, வாயில வரக்கூடாத தூஷணமான வார்த்தைகள், இவைகள் எல்லாத்தையும் நம்ம வைக்கும் பொழுது, நம்ம ஆவிக்குரிய நிலைமையில எப்படிப்பட்டவங்களா இருப்போம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒரே வாயிலிருந்து, ஒரே ஊற்றுக்கள்ல இருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் பிறக்குமா அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவார். நீ தூஷணமான வார்த்தை பேசுற அதே வாயில தானப்பா நீ துதிக்கிற ஆண்டவர, ஆண்டவர மகிமைப்படுத்துற. இது எப்படி சாத்தியம்? அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். சோ இப்படி நம்முடைய உள்ளங்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமே ஆனால், நான் எப்படி கிறிஸ்துவனுடைய தன்மைக்கு நேராக அவர் அவர் நமக்கு உயிர்த்தெழுந்த வல்லமை தந்திருக்கிறார் இல்லையா? அவருடைய சாயலிலே வளரும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார் இல்லையா? குமாரனுக்கு ஒப்பாக மாறும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி ஆண்டவர் நம்மட்ட எதிர்பார்க்கிறார் இல்லையா? இந்த காரியங்களை எப்படி நானும் நீங்களும் செய்ய முடியும்? சோ ஆவிக்குரிய நிலைமை நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பார்க்கிறோம் நல்லது. நாம் ஆவிக்குரிய சித்த நிலைமையோடு கூட இருக்கிறோமா யோசிச்சு பார்ப்போம். ஆவிக்குரிய உயிரோட்டமான நிலையிலே நானும் நீங்களும் இருக்கும் பொழுது, நம்மளுடைய வாழ்க்கையில கோபமும், மூர்க்கமும், பொறாமையும், வாயில வரக்கூடாத வம்பான வார்த்தைகளும் நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போமா? இல்லை என்றால் விட்டு விட்டு கொண்டு இருப்போமா? யோசிச்சு பார்க்கலாம். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் தான். தொடர்ந்து நான் பார்க்கும் பொழுது, இந்த நிலைமை நம்ம எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆவிக்குரிய செத்த நிலை மேல நானும் நீங்களும் வைக்கப்பட்ட கூடியவங்களாக நம்ம ம காணப்படுவோம். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை ஆண்டவர் நம்மட்ட அதான் எதிர்பார்க்கலாங்க. ஆண்டவரோடு கூட நான் ஆவிக்குரிய நிலைமையில உயர்ந்த நிலையில ஆண்டவர் நம்மை அ வாழும்படியாக அழைத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே சுடர்களைப் போல ஒளி வீசக்கூடிய நிலைமையில ஆண்டவர் நம்மை மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். மங்கி எரிவதற்கு அ ஏதுவான அநேக காரியங்களை குறித்து தான் இங்க பவுல் அவர் சொல்லிட்டே இருக்காரு. இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மங்கி கொண்டிருக்கிற ஒரு நிலைமைக்குள்ளாக நம்மை கொண்டு போய்விடும். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நானும் நீங்களும் ஒருவேளை நான் ஒரு ஆண்டவருடைய பணியை செய்கிற ஒரு ஆளாக இருக்கலாம். நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய வெளிப்புறத்தை அல்ல, ஆண்டவர் என்னுடைய உட்புறத்தை ஆண்டவர் மிகவும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 139 தான் வாசிக்கிறோம். என்னுடைய எல்லா காரியங்களையும் அவர் அறிகிறவர் என்று சொல்லி, என்னுடைய நிலைமையை அறிகிறவர் என்று சொல்லி, எதுவும் சொல்லுகிறது அவர் நம்மை நிர்வாணமாக காண்கிற தேவன் என்று சொல்லி, நம்முடைய சொல் பிறவாகும் முன்னே நம்ம என்ன பேச போறோம்னு சொல்லி கூட அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். அப்படிப்பட்ட உன்னதமான ஆண்டவர் நானும் நீங்களும் தொடர்ந்து ஆவிக்குரிய செத்த நிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவர் அல்ல. அவரோடு கூட அவர் உயிர்த்தெழுந்து எவ்வளவு வல்லமை உள்ளவராக இருக்கிறாரோ, அவருடைய சாயலை நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஒரே ஒரு காரியத்தை கூட நாம் சொல்லி நான் என்னுடைய செய்தியை நான் நிறைவுபடுத்தலாம் என்று சொல்லி விரும்புகிறேன். கொலோசியர் 3வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. அவள் சொல்றாரு, எப்பா நீங்க எல்லாம் பழைய ஆட்கள் இல்ல, இப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து
அவரோடு கூட சிலுவையில அறையப்பட்ட நீங்க இன்னைக்கு கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழுந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க யாரு? பழைய மனுஷன் இல்ல, நீங்க புதிய மனுஷன். கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இப்படி வாசிக்கிறோம். எப்படி வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாசிக்கும்போது, நான் கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அதைத்தான் அங்க பவுல் கொலோசியருக்கு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. நீங்க இதெல்லாம் செய்யறதுனால புதிய மனுஷன் இல்லப்பா. ஏற்கனவே நீ உன்னை புதிய மனுஷனாக ஆண்டவர் உன்னை மாற்றி விட்டார். ஆனா புதிய மனுஷனுக்குரிய தன்மையோடு கூட நீ வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நிருபத்திலே நமக்கு நினைவுபடுத்துகிறதை நமக்கு வாசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த பொய்யானது நம்ம அநேக நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய உண்மைத்தன்மைய நம்ம தனிமைப்படுத்திட்டே இருக்கோம். ஒருவேளை நல்லா கவனிங்க. சில இங்க பவுல் சொல்ல ஒருவருக்கு ஒரு பொய் சொல்லாதிருங்கள். ஒருவேளை பொய் சொல்றது யாருக்கு பிரதர் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும்போது, சில விஷயங்கள், சில பொய்கள் நம்மை குற்ற உணர்வ உள்ளாடி வச்சுட்டே இருக்கும். நம்ம தனிமைப்படுத்திட்டே இருக்கும். எப்படி மற்றவங்க கூட ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நேரா கொண்டு போயிட்டு இருக்கோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவருக்கு ஒரு பொய் சொல்லாதிருங்கள் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில புதிய மனிதனை தரித்துக் கொண்டு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில உள்ளும் புறமும் நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு விரும்புறாரு. ஏன்னா நானும் நீங்களும் ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு ஆண்டவர் நம்மள பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம். அப்படி ஆண்டவர் செய்யல. ஏன்னா அவர் யார்? அவர் எப்படிப்பட்டவர்ன்னு சொல்லி அவருக்கு சாட்சிகளாகத்தான் உங்களையும் என்ன இந்த பூமியில வைத்திருக்கிறார். அப்படின்னா ஆனா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நம்ம மனசும் நம்ம இருதயமும் நிறைய காரியங்களை விரும்பிட்டே இருக்குது. உலக காரியங்களை எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்துட்டே இருக்குது. அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆஹ் ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லும்போது இப்படி அவர் சொல்றாரு. ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனத்துல இப்படி சொல்றாரு. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த விஷயம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிற நானும் நீங்களும் என்னன்னா, தேவனுடைய நன்மை என்ன, அவருடைய அவருக்கு எது பிடிக்கும், அவருடைய சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி பகுத்து பகுத்து ஆராய்ந்து அறிந்து இருக்கும் பொழுது, நாம் இங்கே பார்த்த அநேக காரியங்கள் நம்ம என்ன பண்ணாது அப்படின்னா, இதுல இருந்தெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ண முடியும்? அவைகளை அவைகளை களைந்து போடவும், புதிய காரியங்களை தேடவும், அழித்து போடவும் உங்களால என்னால முடியும். சோ இப்படிப்பட்ட காரியங்களைத்தான் ஆண்டவர் நம்மோடு கூட விரும்புகிறவராக இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் நம்ம இந்த பூமியில வைத்திருக்கிறதுக்கான நோக்கமும் அதாங்க. சோ நாம் ஒவ்வொரு நாளும் புதிய மனிதனை நாம் தரித்துக் கொண்டிருக்கிற நாம் அந்த மனிதனுடைய சாயலை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறவராக இருக்கிறார். சோ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் கர்த்தருடைய வேதம்ங்கிற கண்ணாடியிலே நாம் சற்று ஆராய்ந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். சோ கர்த்தர் தாமே இந்த வசனம் மூலமாக நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.